බලන්න අද අපි බලන්න යන්නේ පිටු අංක 87 මේ සැරේ ඕ ලෙවල් කරන්න ඉන්න ළමයින්ට ඔයාලා මේ පින්තූර බලාගෙන කොහමද වාක්‍ය ලියන්නේ කියලා මම මෙතන ලියලා තියෙනවා. ඉතින් ඔයාලා මේක බලාගෙන ලියා ගන්න පුළුවන්. මතක තියාගන්න ඔයාලට අනිවාර්යයෙන්ම පින්තූර බලාගෙන වාක්‍ය ලියන්න තියෙනවා. මේ වාක්‍යයක වචන අතරින් කියලා තියෙන්න ඕනි. අතරක් තිබුණොත් ඒත් කමක් නැහැ. හොඳ වාක්‍ය, ඒ කියන්නේ හොඳ මීනින්ග්ෆුල් සෙන්ටෙන්ස් කියලා කියන්නේ ඒ විදිහට ලියන්න ඕනි. එතකොට තමයි ඔයාලට අකුරේම අඩුපාඩු තිබුණොත් ඒත් ලකුණු දෙනවා. නිකන් නෝමල් සෙන්ටෙන්ස් ලිව්වොත් ඔයාලට අකුර හරි ලියලා තිබුණොත් සෙන්ටෙන්ස් හරි නැත්තම් ලකුණු ලැබෙන්නේ නැහැ. ඒ නිසා මම මේ ලියලා තියෙන විදිහට බලාගෙන ලියාගෙන පාඩම් කරගන්න. අපි යන් පළවෙනි වචන මොකද්ද කියලා පළවෙනි සෙන්ටෙන්ස් එකට යමු. බලන්න ඉන්ද මම ඉප් එකක් දාලා තියෙන්නේ. සමහර තැන් වල මම ඉප් එකක් දාලා නැහැ. මේ ඉප් එක දාන්නේ මේ පැත්තේ පයන්න වලි මොනාරි වචනයක් තියෙනවා නම් අපි ඉප් එකක් දාන්නේ. මේකේ තේරුමක් නැහැ. හරිද? සමහර තැන් වල මම දාලා නැහැ. සමහර තැන් වල දාලා තියෙනවා. ඉතින් බලමු පළවෙනි එක. ඉන්ද පඩතිල් ஒரு சந்தை இருக்கின்றது. இந்த படத்தில் ஒரு சந்தை இருக்கின்றது. மிக தேரும அப்ப கலிங்கு பல்ல தீனவா மீ இந்த படத்தில் கே மேம பின்தூரே உரு கே கக்கியன தேரும சந்தை கே பொல பொலக் இக் இக்கியனுக்கு தான் மே உரு கேனுக்கு தேரும இதோட இருக்கின்றது இருக்கின்றது கே மே தூப்பெண்ணானே ஏக வச்சன මොනාරි සත්තු පණ නැති දේවල් අපි ඒක වචනින් තමයි අවසන් කරන්න ඕනේ. එතකොට තු දැම්මනම් මෙතන මිනිස්සු නෙවෙයි මොනාරි සතෙක් නැත්නම් පණ නැති දේවල් කියලා අපිට හඳුනා ගන්න පුළුවන්. එතකොට බලන්න ආයසරය இந்த படத்தில் ஒரு சந்தை இருக்கின்றது. මේම පින්තූරයේ පොලක් තියෙනවා කියන එක. சந்தை කියන්නේ පොල, இருக்கின்றது කියන්නේ තියෙනවා කියන එක තේරුම. දෙවෙනි එක இங்கே ஒரு முதலாளி. මෙලා බලන්න, මෙලාත් මතක තියාගන්න. முதலாளி කියනකොට ලා යන දෙකම පාවිච්චි වෙලා තියෙනවා. முதலாளி இருக்கின்றார். இங்கே ஒரு முதலாளி இருக்கின்றார். මෙතන இங்கே කියන්නේ මෙතන. இந்த இங்கே වල දාලා ලියන්න පුළුවන්. දිගටම இங்கே දාන්නත් බෑ. இங்கே ஒரு முதலாளி කියන්නේ முதலாளி இருக்கின்றார். මේ ඉර් පාවිච්චි කරන්නේ මිනිසුන්ට විතරයි. இருக்கின்றார் කියන්නේ ඉන්නවා. මෙතන இருக்கின்றது කියන්නේ සත්තු පණ නැති දේවල් ඒක වචන. இருக்கின்றார் ඉන්නවා. මෙතන முதலாளி කෙනෙක් ඉන්නවා. තුන්වෙනි එක இந்த முதலாளி கையில் ஒரு தேங்காய் இருக்கின்றது. இந்த முதலாளி கையில் ஒரு தேங்காய் இருக்கின்றது. மே முதலாளி ගේ මේ ඉල් දාලා තියෙන්නේ කයි කියන්නේ අත. මේ ඉල් දාලා තියෙන නිපාත. එතකොට අතේ මේ මුදලාලිගේ අතේ පොල් ගෙඩියක්. මේ ඔරු කියන්නේ එකක්. දෙමළ වල ඉස්සරහට ලියන්න ඕනේ, පිටිපස්සෙ ලියන්න බෑ. සිංහල වල නම් ඉස්සරහට පිටිපස්සෙ ලියනවා නේ. පොල් ගෙඩියක් ක් දෙමළ වල ඉස්සරහා. ஒரு தேங்காய் இருக்கின்றது. මේ මුදලාලිගේ අතේ පොල් ගෙඩියක් තියෙනවා කියලා පෙන්නනවා. මේ තුන්වෙනි ඡේදේ. පියන් හතරවෙනි එකට. හතරවෙනි එක இந்த முதலாளி இடம். ඔයාලට මම ගොඩක් ළමයිට මේ විභක්ති උගන්වලා තියෙනවා. මේ இடம், இடம் කියන්නේ ළඟ කියන එක තේරුම. යන්න දාලා නැතුව දෙමළ වල සොර අකුර ඇතුළේ ලියන්නේ නැහැ. ඒතකොට යයන් ස්පිල්ල දාලා ලියලා තියෙන இடம். இந்த முதலாளி இடம் நிறைய மரக்கறிகள் உள்ளன. இந்த முதலாளி இடம் நிறைய மரக்கறிகள் உள்ளன. இதுக்கூட மெத்தனை உள்ளன பாவச்சிகள் அதே. இதுக்கூட பௌவச்சனை இருக்கின்றது உள்ளன தெக்கம சமான பத ந பெண்ணே பௌவச்சனை மெத்தனை தூத்தி புனான ஏக வச்சனை. இதுக்கூட இந்த முதலாளி இடம் கேனே மே முதலாளி காவ நிறைய கேனே கொடா மரக்கறிகள் கேனே எலவலு உள்ளன கேனோ உள்ளன කියන්නේ තියෙනවා කියලා පෙන්නනවා. මේ முதலாளி ගාව ගොඩාක් එළවලු තියෙනවා කියලා පෙන්නනවා. අතරවෙනි සෙන්ටන්ස් එකේ තේරුම. පස්වෙනි එක இங்கே ஒரு பெண் மரக்கறிகள் வாங்கி
கொண்டு இருக்கின்றாள். மேல் தாளதி என்ன இருக்கின்றாள். ஆய் சரியா, இங்கே ஒரு பெண் மரக்கறிகள் வாங்கி கொண்டு இருக்கின்றாள். மிக தேரும இங்கே மெத்தனத்தின இந்த கேன மெத்தனை இங்கே தாளது என்ன இங்கே கேன மெத்தனை ஒரு பெண் கேன காந்தாவாக் காந்தாவாக் ஒரு கேன எக்காக் கேனுக்கு பெண் அது கூட காந்தாவாக் மரக்கறிகள் மரக்கறிகள் கேன இளவலு இளவலு வாங்கி கொண்டு கேனே அரகன வாங்கி கொண்டு அரகன இருக்கின்றாள். இல் என்னாலதேன் ஸ்ரீலிங்க இல்வல இருக்கின்றாள் கேனே சீட்டினவா கேனுக்கு தேருங்க மெத்தன காந்தாவா கெலவலு அரகன இன்னவா நெத்தா சீட்டினவா கேனா கேன போடுவோம். மெத்தன மதகத்தியாக மே இல்லைக்க ஸ்ரீலிங்க பெண்ணனவா மெத்தன ந பெண்ணாலதேன்னே சத்துங்கே பழனதி தேவாலே பௌவச்சன ந பெண்ணான்னே மெத்தன தூ பெண்ணானே சத்துங்கே ஏக வச்சன கிரியாபதையாக அவசான் வேண்ணே தூ கேலா மே இரு பெண்ணானே கௌரரி மினிசு மெத்தன சத்து பெண்ணலாம் தியன்னே தி மேக வாழ பலாகன மே விதீரம் பாடம் கரலா லியான் மே வாக்கிய வாழ ஓலெவல் வளட்ட வாக்கிய லிவனம் அக்குரு பொட்டா கேமையா அடுப்பாடு உணானான் ஏக்கா லக்குனு லெவனும் வளட்ட லக்குனு கப்பான்னே நான் ஏத்துவ லஸ்ஸன்ட சென்டென்ஸ் அதெல்லாம் தியனவா அக்குரு பொட்டா கேமே கியாட லக்குனு லெவனும் ஏனிசா மே வாக்கியமும் பாடம் கரங்க லியாகண்ண விபலமும் இளங்க பின்தூரா.